හයිබෝවන් වණකම් අදත් අපි එකතුලා ඉන්නේ සිරිගත අපේ පන්තියේ වැඩසටහන හරහා අද දින අපි බලන්නට යන්නේ මාසය ගැන මේ සිංහල වලින් කියන මාස 12ටම තමිල් වලින් මොන මොන වචන පාවිච්චි කරනවා කියලා මේ අද තුල අපි ඉගෙන ගන්න පුළුවන් මේ මාස 12ටම සිංහල වලින් කියනට සමානව තමිල් වලින් කියන වචන ටික තමයි අපි අද වැඩසටහන ஹரா බලන්නට යන්නේ இன்றைய தினம் தமிழில் 12 மாதங்களுக்கும் சிங்களத்தில் என்ன விதமான வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகின்றன என்பதை இந்த அத்தியாயத்தினூடாக நாம் இன்றைய தினம் பார்ப்பதற்கு இருக்கிறோம் மாதங்கள் மாச மாதங்கள் மாச ஜனவரி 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 பிப்ரவரி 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 மார்ச் மார்த்து மார்ச் மார்த்து ஏப்ரல் அப்ரேல் ஏப்ரல் அப்ரேல் மே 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 ஜூன் ஜூனி ஜூன் ஜூனி ஜூலை ஜூலி ஜூலை ஜூலி ஆகஸ்ட் அகோஸ்து ஆகஸ்ட் அகோஸ்து செப்டம்பர் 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 அக்டோபர் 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 நவம்பர் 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 டிசம்பர் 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 සිරිගත අපේ පන්තියේ වැඩසටහන හරහා ලේසියෙන් දෙමළ භාෂාව ඉගෙන ගන්න පුළුවන්. ඒ විදිහටම තමිල් දන්න කට්ටිය ලේසියෙන් සිංහල ඉගෙන ගන්න පුළුවන්. දිගටම අපිත් එක්ක එකතු වෙලා ඉන්න. சிரிகත எமது வகுப்பு ஊடாக இலகுவாக சிங்கள மொழியை கற்றுக்கொள்ள முடியும். தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள்.